ஃபர்ஸ்ட் த்ரோட் இன்ஃபெக்ஷன் வரும். அதை தொடர்ந்து ஒரு 1 or 2 டேஸுக்கு ஃபீவர் இருக்குங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு மாதத்துக்கு காஃப் இருந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னும் சில பேர்த்துக்கு காஃபோட சேர்த்து சளியும் வருங்க. அதுவும் குறிப்பாக நைட் டைமில் அதிகமான காஃப் வருங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, அதுமதுரம், தாண்டிக்காய், கடுக்காய், நெல்லிக்காய், சிறுபிலை இந்த மாதிரியான ஒரு 18 வகையான ஹெர்பல்ஸை கொண்டு தயாரிச்சதாங்க நம்மளோட குருமருந்து. இந்த குருமருந்தை ஒரு 48 டேஸ்க்கு நம்ம சுடுதண்ணிலையோ இல்லை தேன்லையோ கலந்து குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா எப்பாற்பட்ட சளி, இருமல் இருந்தாலும் சரியாகுங்க. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் எல்லாரும் சாப்பிடலாங்க. நம்மளுக்கு தொடர்ந்து வர சளி, இருமல் தாங்க ஃபியூச்சரில் ஆஸ்துமா, சைனஸ், வீசிங் இந்த மாதிரியான பெரிய பிரச்சனைகளுக்கு கொண்டு போய் விடுதுங்க. அதை நம்ம இப்பயே சரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த ப்ராடக்ட்டை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா எல்லா டீட்டெயிலும் தெளிவாக சொல்லுவாங்க.